Hi, hello and welcome to our channel KM Honks. Firstly, nama channel subscribers ellarku or big thank you. And nama video paakra new subscribers ellarum marakama channel subscribe pannunga and bell icon click pannunga for getting instant video updates. And to all our subscribers, marakama like pannunga, share pannunga and do give us your feedback in the comment section. So without much delay, let's get into the video. So, in this video, we are going to see mutton biryani. And this mutton biryani is very yummy. So, biryani ki theviyana porutkal paathiralam. Mutton 1/2 kg, basmati rice or 1/2 kg, soak panni vechirukonga. And onion vandu oru periya size, thakkali oru medium size, inji poondu paste oru teaspoon thevaipadum. Thickana curd eduthukonga, oru tablespoon, salt vandu taste ku. And oil vandu thevarku eduthukonga and ghee vandu nama last ah dhaan use panna porom adu 1 tablespoon eduthukonga and idhukku theviyana spices enna nu paathutinga na 3 cardamom 4 cloves biryani ela 2 eduthukonga and pattai oru 2 chinna sticks eduthukonga and star anise and masalas enna thevapaduna coriander powder oru 2 tablespoon chili powder oru 2 spoon thevapadum and garam masala oru chinna teaspoon and turmeric oru spoon. So, this is our biryani ingredients. Now, we are ready for biryani. First, we are ready for mutton. So, this is mutton, mallithool 1/2 spoon, chili powder 1/2 spoon, salt on the taste, inji pundu paste 1/2 spoon, curd 1 spoon, and the mutton boil aaradhukku ungalku oru 1 to 1.5 to 2 glasses of water thevaipadum. So idu ellame potu first pressure cooker pannidunga. Pressure cooker vandu almost oru 7 to 8 whistles vittinga correct ah irukum ungalku. So ipdi panninga na ungalku mutton vandu romba soft aidum. So and matha items um vandu ellame vandu and mutton oda mingle aayita biryani ku pottinga romba taste ah varum. And idu oru chinna tip nama channel viewers ku nama mutton vega vekkra thanniye vande waste pannidadinga neenga oru tumbler basmati rice ku generally you take 1.5 glass to 2 tumbler thanni edupinga. So first vande inda vega vecha thanniye oothite அதுக்கு மேல உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நார்மல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சோ இது மூலமா அந்த மட்டனோட வேக வச்ச தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாது. process பார்த்தறலாம். first அடுப்பு ஆன் பண்ணிட்டு குக்கர் வெச்சிட்டு அதுல ஒரு 2 ஸ்பூன் இல்ல 3 ஸ்பூன் oil ஊத்திக்கோங்க. oil கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வெச்சிருக்கிற அந்த ஸ்பைசஸ் வெச்சிருக்கோம்ல பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரியாணி இல அண்ட் ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சாட்டே ஆனதுக்கு அப்புறம் வந்து நம்ம வெச்சிருக்கிற சோம்பியும் வந்து உள்ள போட்டுடுறோம். இந்த சோம் வந்து 1 ஸ்பூன் சோம்பு எடுத்துறோம். இந்த சோம் தான் உங்களுக்கு நல்ல फ्लेவர் கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்றோம் உள்ள. ஆனியன் வந்து கொஞ்சம் சாட்டே ஆகணும். லைக் லைட் பிரவுன் வர வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. அண்ட் லைட் பிரவுன் வந்ததுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து அந்த ஆனியன்ல போட்டுக்கோங்க. சோ இது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆனியன்ல ஏன் போடுறோனா உங்களுக்கு கீழ அந்த பாத்திரத்துல வந்து உங்களுக்கு நிறைய ஒட்டாது. அதுக்கு தான் இப்படி போடுறோம். நெக்ஸ்ட் வந்து நீங்க தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு salt ஆட் பண்ணிக்கோங்க. சோ தட் உங்களுக்கு தக்காளி வந்து அந்த முஷி முஷியா வரும். அதாவது ரொம்ப சாஃப்ட்டா வந்து உங்களுக்கு தக்காளி வந்து ரொம்ப சாஃப்ட்டா எடுத்து கொடுக்கும். சோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வெச்சிருக்கிற அந்த மசாலாஸ்லாம் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. கொரியாண்டர் மசாலா, கொரியாண்டர் தூள், chili powder, garam masala இதெல்லாம் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வேக வெச்சிருக்கிற மட்டனை வந்து நீங்க உள்ள போட்டுக்கோங்க. உள்ள போட்டு நல்லா mix பண்ணிக்கோங்க. சோ தட் உங்களுக்கு அந்த மட்டனோட அந்த தண்ணி फ्लेவர் எல்லாமே வந்து அந்த நம்ம ஏற்கனவே வதக்கி வெச்சிருக்கிற ஐட்டம் நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆயிட்டு உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் அண்ட் சாஃப்ட்டாவும் ஆயிடும். இது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கோம்ல ரைஸ் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அந்த ரைஸையும் போட்டுக்கோங்க. அந்த ரைஸ் வந்து நம்ம ஏற்கனவே மட்டன் தண்ணியில தான் ஊற வச்சிருக்கோம். ஸோ தட் உங்களுக்கு அந்த ஆயில் கன்சிஸ்டன்ஸ்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்கிற தயிரையும் வந்து உள்ள நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தயிர் வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்க. ஏன்னா முன்னாடியே நீங்கள் போட்டு வதக்கும் போது ஒரு மாதிரி தயிர் உடஞ்ச மாதிரியோ இல்லை திரி திரியாக ஒரு மாதிரி ஆயிடும் உங்களுக்கு. ஸோ அப்படி லாஸ்ட்டாக பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிரியாணி ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம விசில் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுறோம். ஸோ நம்ம மேக்ஸிமம் 2 to 3 whistles மேக்ஸிமம் விடுங்க. விட்டுட்டு போய் ஓப்பன் பண்ணிங்க, டடா, நம்ம பிரியாணி ரெடி. எவ்வளோ யம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ இது ஃபஸ்ட்டு ஒரு 2 டர்ன் ஓவர் பண்ணிவிட்டு நெய் போட்டுக்கோங்க. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்கோம். அந்த நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரைஸ் வந்து ரொம்ப ஷைனிங்காக தெரியும் ரைஸு. அண்ட் டேஸ்ட்டும் இன்கேஸ் காரம் கீரம் ஏதாவது உங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அந்த காரம் எல்லாமே இந்த இதோட சப்சைட் ஆகிடும். ஸோ யம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ டூ ட்ரை த பிரியாணி. இது ரொம்ப சிம்பிளாக பண்ணுற பிரியாணி அண்ட் ரொம்ப சீக்கிரம் பண்ணுற பிரியாணி இது. ஸோ டூ ட்ரை த பிரியாணி அண்ட் இதோட ஃபீட்பேக் ட்ரை பண்ணிவிட்டு இதோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சேனலில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். சி யூ நெக்ஸ்ட் வீடியோ. பை பை, டேக் கேர்.